சுவை மனம் சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எக்கு கொத்து பரோட்டா ரெசிபி தான். சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எக்கு கொத்து பரோட்டாக்கு நல்லா தாராளமான பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பாபாஜி இந்த கொத்து பரோட்டாலாம் இதில் தான் பண்ணுவேன். ஸோ நல்லா பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நான் தாராளமாகவே ஆட் பண்ணுறேன். ஆயில் சூடான பிறகு பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு 350 கிராம்ஸ் ஆனியனை நம்ம ஆட் பண்ணிப்போம். பொடியாக நறுக்குன ஆனியனாக இருக்கட்டும். இப்போ இவங்களை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இவங்க லைட்டாக வதங்கும் போதே நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு நீளமாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனால பொடியாக நறுக்கி போடலை. ஸோ பச்சை மிளகா பார்க்கும்போது அவங்க தாராளமாக எடுத்துடலாம். பச்சை மிளகா ஒரு 5, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இடித்து எடுத்த இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் 150 கிராம்ஸ் அளவுக்கு தக்காளி பழம் நார்மல் சைஸில் கட் பண்ணி அவங்களையும் ஆட் பண்ணி லைட்டாக நம்ம சாட்டே பண்ணிப்போம். ரொம்பலாம் வதங்க தேவையில்லை. கொஞ்சமாக கொத்தமல்லி, பிறகு மஞ்சப்பொடி ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கின பிறகு கரம் மசாலா தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகப்பொடி 1 ஸ்பூன், கறி மசாலா ஸ்பூன் 1 ஸ்பூன் இவங்களையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், இல்லைனா சீக்கிரமாக உங்களுக்கு கருகிடும். உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். உப்பு நிறைய சேர்க்க வேண்டாம், ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பரோட்டா மொத்தம் நான் ஒரு 6 to 7 பரோட்டா நார்மல் மீடியம் சைஸை எடுத்து கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இவங்கள நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எல்லா ரெசிபீஸும் பார்த்திங்கன்னா நம்ம பெரியவங்க கிட்டேருந்து கற்றுருப்போம். ஒரு ரெசிபி ஒருத்தர்கிட்டேருந்து. நான் இந்த பரோட்டா ரெசிபி வந்து எங்கள் மாமியார்கிட்டேருந்து கற்றுக்கினது. அவங்க எப்படி பண்ணுவாங்களோ அதே கரெக்டான ப்ரொசீஜரில் நான் பண்ணுறேன். அண்ட் இதை விட அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிட்ட இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு 2 பரோட்டாவை இது மாதிரி மிக்சியில் போட்டுப்பாங்க, பொடியாக அரைச்சிருவாங்க. அரைச்ச பிறகு நம்ம இது மாதிரி ஆட் பண்ணிப்போம். ஸோ உங்களுக்கு கொத்தும் போது ஈஸியாக இருக்கும்னு எங்கள் மாமியார் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குது ஆக்சுவலாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம 2 பரோட்டாவை லைட்டாக நம்ம பல்ஸில் போட்டு எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம சால்னா சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் மட்டன் சால்னா வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் வெஜ்ஜு சால்னா செஞ்சால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சால்னா சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சால்னாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம இதை கொத்திக்கலாம். ஆல்ரெடி நம்ம பல்ஸ்லேயும் கொஞ்சம் போட்டு எடுத்ததுனால ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ப்ராசஸ் வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப கொத்தவும் தேவையில்லை. நல்லா நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம கொத்திடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் இதில் ஆட் பண்ணிவிட்டு நான் 2 முட்டை ஆட் பண்ணுறேன். மொத்தம் 7-8 பரோட்டா அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி 2 எக் ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். லைட்டாக உங்களுக்கு சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொத்தமல்லி தாழை மேலே தூவி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி கொத்தி எடுத்திங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான உங்களுக்கு கொத்து பரோட்டா ரெடி. நல்லா சுட சுட இந்த கொத்து பரோட்டா சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய மாமியார் ரெசிபி எப்போவுமே ஃபெயிலியர் கிடையாது. அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கின ரெசிபி தான் இந்த ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. தேங்க்யூ ஸோ மச்.